அரண்மனையில உங்க அப்பா மாமா எல்லாம் வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க. மறுபடியும் நான் எப்ப உன்னை பாக்குறது? நீங்க எப்ப வேணாலும் பாக்கலாமே. எப்படி பாக்குறது? நீங்க பாக்கணும்னு மனசு வச்சா பாக்கலாம். எப்படி? நீங்களும் ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு வர வேண்டாம், அவரு எடுத்துட்டு நீங்க கூட வாங்க. இந்த குட்டி பாக்குறதுக்கு எங்க அப்பா கூட வந்தோம். ஐயோ, நீ போனதுக்கு அப்புறம் காத்து வந்துச்சு. பெருசா சொல்லுதா? காத்து அப்படியே பிறந்து மகன் கீழே குடிசை அதுக்கு மேல பழைய பிறந்து திரும்பி பார்த்தா குடிச்ச உழைஞ்சு போச்சு. தாய் ராத்திரி வந்து செஞ்சாடல்ல காவல் தலையடிச்சிருச்சு. ரொம்ப அருமையா இருந்துச்சு காலம். ஏதாவது பேர் வந்த மாதிரி செய்யலாம்னு நினைக்கிறேன். வந்தது கையில வரம செஞ்சு விட்டுருங்க. தம்பியை கை வச்சு இருக்கீங்க, அதை பார்க்கும் போது உங்க ஞாபகம் வருங்க. நீ உங்க அப்பா என்ன பாதயாத்திரை போறாரா? அம்மா எனக்காக வேண்டிக்கிட்டாரு எங்க அப்பா. அதனால மாமா இது வந்து அப்படி எல்லாம் செய்யக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைச்சதுனால புதுக்குடியானுக்கு நானு நல்லா ஓங்கி தாங்கி ரெண்டு குத்து வைக்கலான்னு. ஒரு குத்து தாங்க முடியாது, ரெண்டு குத்து வைக்கிறவங்க ரெண்டு குத்து சோறு வைக்கலான்னு இருக்கிறேன். உனக்கு வரிக்கூடு வரிக்கூடு
முக்கியமான விஷயம் என்னன்னா நீ வந்து அரண்மனைக்கு போகல இப்ப வந்து நீ சத்தியெல்லாம் எடுத்துருவா உனக்கு சோறு குழம்பு அப்பளம் பாயசம் பாயசம் நீ நீ சட்டி எடுத்து வரும்போது வரும்போது மறக்காம மறக்காம வந்து வந்து அப்புறம் அப்புறம் சுடி நாய் வேற வருது அது பால் அது பால் கொண்டு போக குட்டியை தான் குழம்பிட்டு கிடக்கும் இங்க பாரு நீ சட்டி எடுத்து வரும்போது மறக்காம வந்து என்ன சேலைய பிரிச்சாதி ஒரு துணி தான் இருக்கு இப்போதைக்கு மறக்காம அவரா பெரிய வம்பா கிடக்கும் எனக்கு ஒரு சந்தேகம் எங்க ஓம்சக்தி கோயிலுக்கு போறியா உள்ள சிவப்பா கட்டியிருக்க கூட்டிட்டு அப்படி வரும்போது மறக்காம இது நீ கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா நான் வந்து உனக்கு உன் பொட்டாடிக்கு சேல துணி மணி தர்றேன் கிளியாட்டே வச்சிருக்கேன் உங்க சமாசாரம் நானு பத்திரம் வச்சிருக்கேன் அப்படியே நான் உனக்கு தரேன் நீ அதை கொண்டு பொட்டாடி கொடு நான் போய் வருகிறேன் சின்னா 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 போயிட்டு
போறது நீ உள்ள வை. ஒன்பது நாள் காவல் பார்த்தது தேவசிங்கா, ஒரு நாள் காவல் பார்த்தது அவரு தம்பி அவரு. என்னப்பா எப்போதுமே காலன்னு கூப்பிடுவீங்க, ஒரு நாள் பேரு கூப்பிடுவீங்க, புதுசா அவருன்னு கூப்பிடுவீங்க. ஒரு நாள் பேர் மாறி போச்சு. யாருப்பா கஷ்டப்பட்டு பேர் வச்சு? ஆமா, ஒரு நாள் உனக்கு பேர் மாறி போச்சு. எப்படி மாறிச்சு? நீ ராத்திரி போய் செஞ்சீங்கல்ல ஒரு பெரிய காத்து வந்து குடிசை அழகா தூக்கிருச்சுப்பா. அதனால நான் ஒரே அமுக்கு தாப்பா வீட்டுக்கு துணிய கூட கழுத்துவாடுங்க, மணியை கழுத்திட்டா நீ அதை புடிச்சு கையில புடிச்சு அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா. போன வாரம் கொடுமுடியில வேட்டி கழிப்பு கழிச்சு போட்டோம் இல்ல, அதை முந்தி எடுக்கிறோம் ரெண்டு பேரு. சாப்பிட்டு சீக்கிரம் நாங்க சாப்பிட்டு பின்னாடி வருவோம். பொம்மி கொல்ல போறமா வந்து ஒரு சோறு ஒடிஞ்சு வாங்கி போங்க. அதிகமா பேசாதே பேசாதே பேசாதே. மாமா மோத பாத்தியடா, இங்க சாரல கொண்டு அங்க ஓடியடா. சின்ன நோய் ராசி மாதிரியே இருக்கிறாரு பொம்மை. தாம்பழத்து கொண்டு உள்ள வச்சுட்டு வந்தேன். புதுப்புடைய ரொம்ப காவல் பார்த்தவன் இவன் நல்லா உழைச்சவாய், அவன் இழிச்சவாய். நான் உழைச்சவாய் இழிச்சவாய்.
இவனுக்கு சோறு போடாதே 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 ஐயோ சின்னா இங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க இங்க யாராவது சரீர பாத்துக்கிறீங்களா என்ன நம்ம அஞ்சு பேர் தான் இருக்கோம் எங்க இருந்து சொன்னியா சரீரம் ஒண்ணு பாத்துக்கிறது இல்ல அவங்களே பக்கத்துல சேர்ப்பு இந்த தாய் மனசார சோறு போடணும்னு சொன்னாங்க எங்க மாமே நல்ல மனுஷன் அவர் வாயில நாங்க எதை வேணாலும் வைப்போம் $1,500 தெரியாது காவல் என்னப்பா ராத்திரி ஒண்ணுமே தெரியலப்பா வாவே போன வாரம் என் பையன் சல்லிக்கட்டு போயிருந்தியா சல்லிக்கட்டு முழங்கால் அடிபட்டு போச்சு பயலுக்கு இவ்வளவு பஞ்சு கொடுத்துருக்காங்க வச்சவளோ இருக்குது இல்ல வச்சிடறேன் இதுலயே ஊத்துங்க அவன் புரிஞ்சு சாப்பிட்டுருக்கேன் சாமி காலை வா அம்மா செட்டு தெரியுமா தெரியாதா எப்போ அம்மா செட்டு அம்மா சட்டி உங்களுக்கு தாப்பா தெரியும் அம்மா சட்டி உங்களுக்கு தான் தெரியும் நீங்க போய் எடுத்துட்டு சாமி காலை போகும்போது மெதுவாப்போ வரும்போது ஓடுறா போட மாட்டேன் கிட்ட மாலக்க நாட்டை பார்த்து பேசி இல்லப்பா இல்ல அப்படியே இருக்கிறோம் என்ன என்ன
மூக்கு முடியா நல்லா இருந்தது அது மோசம் என்ன விதி வந்தது அரைமணி போராடுறது பெரும் போராடுறது நம்ம இங்கிறத எனக்கு தான் வைத்திய முடிக்க மாட்டோம் போயிட்டு வந்து போயிட்டுலாம் போன மாசம் நம்ம ஊர்ல மழை வந்து செல்லப்பா அந்த மழையில நனையாம இருக்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ள கட்டல் கடியில படுத்திருந்தேன் கட்டலுக்கு மேல நீங்களும் அம்மாவும் ஊர் உலகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும் காவேரி கரை இருக்கு கரை மேலே பூவிருக்கு பூ போல பெண் இருக்கு புரிஞ்சு கொண்டா சுகமே இருக்கு அந்த வந்த கிழக்கு பழுத்து வந்த பழம் இருக்கு நெஞ்சினே நினைவிருக்கு நெஞ்சி வந்தால் சுகமே இருக்கு காவேரி கரை இருக்கு தெரியாமலே போற ஜென்மம்டா
Yeah, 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 y
Mama, you are Thank you.
அகத்தியக்கு அருள் கொடுத்தாய்